ஹாய் நண்பா, இன்றைக்கி நம்ம டிஎன் ஜாப் ஷோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தபால் துறையிலிருந்து ஜிடிஎஸ் வேகன்சி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40,000க்கும் அதிகமான வேகன்சி. நம்ம தமிழகத்தில் மட்டும் 3,167 வேகன்சி. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வீடியோவாக இருக்கட்டும், ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டெமோ வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் நேற்று போட்ட அந்த அப்ளிகேஷன் டெமோ வீடியோ பார்த்துட்டு ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ண முடியாமல் எரர் வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் எனக்கு இன்ஸ்டாகிராமில் கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதனால் இன்றைக்கான வீடியோவில் மோஸ்ட்லி எல்லாருமே கேட்ட அந்த காமனான டவுட்ஸை மட்டும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அப்ளை பண்ண முடியலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செலக்ட் போர்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நீங்கள் மார்க்கெல்லாம் என்ட்ரு பண்ணுவீங்க பாருங்கள், அந்த இடத்துல வந்து செலக்ட் போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் எந்த போர்டில் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய ஆப்ஷன் வரும். ஸோ அதில் வந்து ஸ்டேட் போர்ட் ஆஃப் ஸ்கூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி போட்டு ஆப்ஷனல் லாங்குவேஜ் ஃப்ரம் மார்ச் 2016. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2016க்கு அப்புறம் 10th பாஸ் ஆனவங்க அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி மார்க்கை என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது 2016க்கு அப்புறம் 10th பாஸ் ஆனவங்களுக்கு இந்த ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அதை கொடுத்து நம்ம மார்க்கை என்டர் பண்ணும்போது சோசியல் சயின்ஸ் மார்க்குக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் வந்து லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ண சொல்லுது. ஸோ அதில் நிறைய லாங்குவேஜ் இருக்குது. நம்ம தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜை கூட நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அதற்கான மார்க்கை இன்புட் பண்ணிவிட்டு நம்ம சேவ் அண்ட் கண்டினியூ கொடுக்கும்போது நெக்ஸ்ட் பேஜ் போகலை, எரர் வருது. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இதற்கான ஒரு ஆன்சர் என்னன்னு சொல்லி எனக்கே தெரியல. ஓகேங்களா? ஏன்னா என்னுடைய பாஸ் அவுட் வந்து 2009 அப்ளிகேஷன் டெமோ வீடியோ போடும்போது நான் 2009 பாஸ் அவுட்டை கொடுத்து நான் வந்து அப்ளிகேஷன் டெமோ வீடியோவை கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ஸோ இது சம்மந்தமாக நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸுடைய அஃபிஷியல் அந்த ஹெல்ப் டெஸ்க் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து நான் கால் பண்ணி என்கொயரி பண்ணி கேட்டு பார்த்தேன். பட் அவங்களுக்குமே சரியாக தெரியல, ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ 2016க்கு அப்புறம் பாஸ் அவுட் ஆன ஸ்டேட் போர்ட் ஆஃப் ஸ்கூல் ஆஃப் எக்ஸாமினேஷன், நான் சொல்கிறது எல்லாமே ஸ்டேட் போர்டு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எரர் வரும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் இந்த 5 சப்ஜெக்ட் எடுத்து தான் படிச்சிருப்போம். ஸ்டேட் போர்டில் சொல்லிட்டு இருக்கேன், மற்ற போர்டு நான் சொல்லலை. ஓகேவா? ஸோ யாருக்கெல்லாம் நான் சொல்கிற இந்த ஆப்ஷனல் லாங்குவேஜ் எரர் வருதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு விஷயம். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னும் ஒரு வாரம் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த எரர் வந்து 2016க்கு அப்புறம் பாஸ் அவுட் ஆன எல்லாருக்குமே இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை போஸ்ட் ஆஃபீஸ் தரப்புலேருந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. அது வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில், டெலிகிராம் சேனலில் இல்லைனா வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். கண்டிப்பாக நம்ம டெலிகிராம் இல்லைனா வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதை அப்படி நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைங்க. அப்டேட் வந்ததுக்கப்புறம் அந்த எரர் எல்லாத்தையும் நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தரப்பில் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த எரர்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கட் ஆஃப் மார்க். அதாவது நான் வந்து 400 மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு ஜாப் கிடைக்குமா? நான் 460 மார்க் எடுத்திருக்கேன், ஓபிசி கம்யூனிட்டி, எனக்கு ஜாப் கிடைக்குமா? நான் வந்து 2010 480 மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு ஜாப் கிடைக்குமா? இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு வந்து நான் ப்ராப்பராக ஒரு ஆன்சர் கொடுக்குறேன். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது லாஸ்ட் இயர் 2022 4000 வேகன்சி வந்திருந்தது ஜிடிஎஸ்ல. ஸோ அப்போ வந்து ரிசல்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 7 டைம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதனால் 7 டைம் அப்டேட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். அதாவது ஜாபில் செலக்ட் ஆகிற பீப்புள் நிறைய பேர் ஜாபோடைய நேச்சர் பார்த்துட்டு ஜாபை வந்து வேணாம், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகாமல் ஜாபை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ரிஜெக்ட் பண்ணுற பீப்புளுக்கு அந்த இடத்துல வேகன்சி கிரியேட் ஆகுதா. ஸோ அவங்களுக்கு அடுத்த மார்க்கை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மெரிட் செலெக்ஷனில் லிஸ்ட் ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு கால்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 7 தடவை வந்து உங்களுக்கான ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அதில் வந்து நிறைய பேர் வந்து ஜாப் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ அந்த கட் ஆஃப் மார்க்கை பேஸ் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு இவ்வளோ மார்க் இருந்தால் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுப்போமே, அதுவுமே கரெக்டாக இருக்காதுங்க. ஏன் கரெக்டாக இருக்காது அப்படின்னா, லாஸ்ட் இயரில் வந்து ஒரு நபர் ஒரு 3 டிவிஷனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த டைம் வந்து ஒரு நபர் ஒரு டிவிஷனுக்குள்ளே மட்டும்தான் போட்டி போட முடியும். அந்த டிவிஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு டிவிஷனுக்குள்ளே தாலுகா வாரியாக வேகன்சிஸ் இருக்கும், கம்யூனிட்டி வைஸாக வேகன்சிஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா ஓபிசி அன்ரிசர்வ்ட் வேகன்சிஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுவாங்க. அதற்கான போஸ்ட் ப்ரிஃபரன்ஸை நீங்கள் கொடுப்பீங்க. ஸோ உங்கள் டிவிஷனில் உங்கள் கம்யூனிட்டி வைஸாக வரக்கூடிய கேண்டிடேட் வந்து உங்களை விட நிறைய
நிறைய மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் ஜாப் கிடைக்கும். அவங்க அந்த ஜாபை ஸ்கிப் பண்ணுறாங்க, வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தாப்புல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஜாப் வந்து கிடைக்கும். செலெக்ஷன் எல்லாமே வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன். 10th வாங்கியிருக்கக்கூடிய மார்க்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கம்ப்யூட்டர் தான் லிஸ்ட்டை வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ இதிலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கிளியராக புரிஞ்சுக்கோங்க, இந்த ஜாப் வந்து முழுக்க முழுக்க லக்கு தாங்க, சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து 400 மதிப்பெண்கள் எடுத்தவருக்கு ஜாப் கிடச்சிருக்கும். ஆனால் அதே இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் 490 மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு தான் ஜாப் கிடச்சிருக்கும். ஸோ 2 பேருக்குமே வந்து மார்க் வேரி ஆகுது. ஆனால் ஜாப் எப்படி எடுத்தாங்கன்னா அவங்களுடைய மாவட்டத்தில் வந்து கேண்டிடேட் நல்லா படிக்கக்கூடிய பசங்க, கேண்டிடேட் ரொம்ப கம்மியாக இருந்திருப்பாங்க, இல்லைனா வந்து ஜாபை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த போஸ்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த கட் ஆஃப் மார்க்கை பற்றி நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஸோ இதை பற்றி யூடியூப்ஸில் யாராச்சும் வீடியோ போட்டால் கூட நீங்கள் அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நமக்கு ரிசல்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த கொஸ்டினே அதுதான். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ரிசல்ட் எப்போ வரும்? ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மாடல் நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல பாருங்கள், டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருப்பாங்க. பிப்ரவரி 3ஆம் வாரம் அப்படி இல்லைனா பிப்ரவரி 4ஆம் வாரத்தில் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் க்ளோசிங் வந்து பிப்ரவரி 17 இருக்கும். நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இல்லைனா எடிட் பண்ணுறதுக்கு 17, 18, 19 இந்த 3 நாட்கள் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ பிப்ரவரி 19 பிப்ரவரி எண்டுக்குள்ளே உங்களுக்கான ரிசல்ட் வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃப்ரீயாக விடுங்க, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும், எடிட் பண்ணணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பிப்ரவரி 17, 18, 19 இந்த டேட்டில் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் தென் ஃபைனல் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாப் நேச்சர், அதாவது ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த டைம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது பேஜ் நம்பர் 2லேயே உங்களுக்கான ஜாப் ப்ரொஃபைலை தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ப்ரீஃப் ஜாப் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருப்பாங்க. இது ஏன் ரொம்ப அழுத்தமாக போட்டிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜாபில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் ஒர்க் இந்த மாதிரி இருக்குது, இது நமக்கு சூட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்லேருந்து, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனே அவாய்ட் பண்ணிவிட்டு ஜாபை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்படி பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க, ஜாபோடைய ப்ரொஃபைல் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக அந்த நோட்டிஃபிகேஷனில் பேஜ் நம்பர் 2ல் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே படித்து பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் BBM அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாபுக்கு ஸோ நீங்கள் முழுக்க பிரான்ச்சுக்குள்ளே ஆஃபீஸ்க்குள்ளே இருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னா போஸ்டல் ஆர்டர்ஸ் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்கீம்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும், அண்ட் தென் ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸை மக்கள்கிட்ட மார்க்கெட் பண்ணுறது, ப்ரொமோஷன் பண்ணுறது, இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ஒர்க் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே இருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி வேறு என்னென்ன ஜாப் இருக்குது அப்படின்னா அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் இருக்குது. ஸோ இந்த ABBM ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போஸ்ட் டெலிவரி பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுமே மக்கள்கிட்ட ப்ராடக்ட்ஸ் பற்றி ப்ரமோஷன் பண்ணுறது, மார்க்கெட் பண்ணுறது, அண்ட் தென் வந்து ஸ்டாம்ப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டாம்ப் எல்லாம் நீங்கள் சேல் பண்ணி கொடுக்குறது. லைக் இந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாப் நேச்சர் போட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து டிகிரி வரைக்கும் படிச்சுட்டு இந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணுமான்னு சொல்லிட்டு ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் ஜாபை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. இப்போவே நீங்கள் ஜாப் நேச்சர் ப்ரொஃபைல் எல்லாமே கம்ப்ளீட்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஜாபை ரிஜெக்ட் பண்ணும்போது இந்த ஜாப் கிடைக்க வேண்டியவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குதுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த ஜாப் வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்குன்னு சொல்லிட்டு இந்த ஜாப் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் வழிவிடுங்க, அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து நான் பர்சனலாக சொல்கிறேன். ஏன்னா 2022 நான் வீடியோ போடும்போது நிறைய பேர் இந்த ஜாப் கிடைக்காம வருத்தப்பட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து இருந்து பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் நேச்சர் ஓகே அப்படின்னா மட்டும் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதர்வைஸ் இந்த ஜாபை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அண்ட் தென் இதை ஃபாலோ பண்ணி இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக OTP வந்து எனக்கு வரமாட்டுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்தியா போஸ்ட் வெப்சைட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரே ஒரு வெப்சைட் தாங்க. ஸோ அதனால் எவ்வளவு ஃபாஸ்ட்டாக சர்வர் இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைய பேர் உள்ள என்ட்ரி ஆகிறதுனால ஸ்லோ ஆயிரும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து நைட் டைமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு OTP எல்லாமே வரும். அண்ட் தென் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுடைய பேஜ் வந்து க்ளோஸ் ஆகுது, எரர் வருது அப்படின்னா ஒன்ஸ் அந்த பேஜை நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கன்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் ரீஃப்ரெஷ் பண்ணாமல் பேக் போகாதீங்க. ஸோ அந்த அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த நெக்ஸ்ட்டு போகாமல் உங்களுக்கு வந்து எரர் வருது அப்படின்னா உடனே அந்த பேஜை நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக ரிசால்வ் ஆயிரும், சரிங்களா? இதையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, இதுவும் ஒரு டிப்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. போஸ்ட் ஆஃபீஸ் அப்ளை பண்ண போகிற எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா லிங்க்ஸுமே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you. Bye.